குழந்தையை பெற்றெடுத்த தருணம். கவிதை. நீரோடைப் போல எந்தன் பனிக்குடம் உடைந்து போனது. பாவம், அது என்னவென்று தெரியாமலே எந்தன் இதயம் கனத்தது. அடிவயிறிடம் கெஞ்சிட்டு அழுதேன், வலிக்காதே என்று. ஆனால் அது கேட்கவில்லை. இறந்து விடுவோமோ என உயிரின் தாகத்தோடு கூச்சலிட்டேன். கூடி நின்ற மருத்துவர்கள் உபகரணமெனும் கரத்தை கவ்விக்கொண்டு காவலுக்கு வழி செய்தன. அசரீரி போல் செவிலியர் சொன்ன வாக்கிற்கிணங்க வளைந்து கொடுத்த என் உடலுக்கு வணக்கம் சொன்னது என் நெஞ்சம். சட்டென்று தாவி குதித்தது போல, தனிந்த என் வலிகளுக்கு விடை தந்தது போல, வந்த என் குழந்தை செல்வத்தை காண ஆவல் கொண்டேன். ஆனால் நானோ சோர்வில் இருந்தேன். சட்டென்று தாவி குதித்தது போல, தனிந்த என் வலிகளுக்கு விடை தந்தது போல, வந்த என் குழந்தை செல்வத்தை காண ஆவல் கொண்டேன். ஆனால் நானோ சோர்வில் இருந்தேன். இரத்த வெள்ளத்தில் உறைந்து போய் உயிரை மீண்டும் தழுவினேன். தாங்கிய என் பிஞ்சு குழந்தைக்கு முன் வலியெல்லாம் வலிவிட்டதே என்று எண்ணம் வந்தது. நிறை மாதமும் வடுவானது. நித்திரையெல்லாம் தொலைந்து போனது. சொப்பனத்தில் மட்டுமே சொக்கி போனது கண்கள். உலகமும் விதை கொண்ட செடியானதே. தாயும் தந்தையும் இணைந்து தலைமுறை தலைக்க வரமென வாங்கிய தாய்மைக்கு விளைச்சல் என்பது சாதாரண பெயரல்ல. தாயும் தந்தையும் இணைந்து தலைமுறை தலைக்க வரமென வாங்கிய தாய்மைக்கு விளைச்சல் என்பது சாதாரண பெயரல்ல. சாவை பார்ப்பதற்கு முன் சரித்திரம் எழுவது தானே குழந்தை எனும் சகாப்தம். சாவை பார்ப்பதற்கு முன் சரித்திரம் எழுவது தானே குழந்தை எனும் சகாப்தம். நீரோடை போல் குழந்தையை பெற்றெடுத்த தருணம். நீரோடை போல எந்தன் பனிக்குடம் உடைந்து போனது. பாவம், அது என்னவென்று தெரியாமலே எந்தன் இதயம் கனத்தது. அடிவயிறிடம் கெஞ்சிட்டு அழுதேன், வலிக்காதே என்று. ஆனால் அது கேட்கவில்லை. இறந்து விடுவோமோ என உயிரின் தாகத்தோடு கூச்சலிட்டேன். கூடி நின்ற மருத்துவர்கள் உபகரணமெனும் கரத்தை கவ்விக்கொண்டு காவலுக்கு வழி செய்தன. அசரீரி போல் செவிலியர் சொன்ன வாக்கிற்கிணங்க வளைந்து கொடுத்த என் உடலுக்கு வணக்கம் சொன்னது என் நெஞ்சம். சட்டென்று சாவி குதித்தது போல, தனிந்த என் வலிகளுக்கு விடை தந்தது போல, வந்த என் குழந்தை செல்வத்தை காண ஆவல் கொண்டேன். ஆனால் நானோ சோர்வில் இருந்தேன். இரத்த வெள்ளத்தில் உறைந்து போய் உயிரை மீண்டும் தழுவினேன். தாங்கிய என் பிஞ்சு குழந்தைக்கு முன்னால் வலியெல்லாம் வலிவிட்டதே என்று எண்ணம் வந்தது. நிறை மாதமும் வடுவானது. நித்திரையெல்லாம் தொலைந்து போனது. சொப்பனத்தில் மட்டுமே சொக்கி போனது கண்கள். உலகமும் விதை கொண்ட செடியானதே. தாயும் தந்தையும் இணைந்து தலைமுறை தலைக்க வரமென வாங்கிய தாய்மைக்கு விளைச்சல் என்பது சாதாரண பெயரல்ல. சாவை பார்ப்பதற்கு முன் சரித்திரம் எழுவது தானே குழந்தை எனும் சகாப்தம். என் கவிதை காணும் என் வாசகர்களுக்கு அன்பான வேண்டுகோள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அண்ட் கிளிக் பெல் பட்டன் செய்யுங்கள். தங்களுக்கு ஏதாவது கவிதை வேண்டுமென்றால் தலைப்பை கமெண்டில் பதிவிடுங்கள். தலைப்பு சம்பந்தமாக கவிதை எழுதி வீடியோ அப்லோட் செய்கிறேன். நன்றி.